guys, இன்னைக்கு வந்து நம்ம என்ன பண்ண போறோம்? வாங்க UMP டபுள் ஷாட் ஃபயர் கன். எடுக்க மறந்துட்டேன். பரவாயில்ல. guys போலாம். கேம் சவுண்ட் கேட்காது, ஆனால் வாய்ஸ் ஓவர் ஊற்றுனுங்க. அடுத்த டைம் வந்து கேம் சவுண்ட் கொடுக்க பார்க்குறேன். இந்த டைம் நம்ம ஃபஸ்ட் லூட் போட்டு வந்திருக்கோம். ரொம்ப பெருமையாக இருக்கு. கைஸ் மொத்தமே ஒன் டாப்பு பார்த்து வேறு லெவலில் என்ஜாய் பண்ணுங்கள். வேறு லெவல் ஒன் டாப்ஸ் எல்லாம் இந்த வீடியோவில் உங்களுக்கு தரேன். இது மொத்தம் 5 நிமிஷம் பக்கத்தில். இட்ஸ் ஐயோ ஓமை காட் இப்போ உழுன்னு நினைக்கிறேன். ஆமாம் ஏன்னா போடு வேறு லெவலு போடு. ஐயோ மிஸ்ஸு கைஸ் போடு முடிஞ்சுது. வேறு லெவல் ஹெட்ஷாட் கைஸ். இது கூட நீங்கள் ஒன் டாப் பண்ணுங்களை தான் சேர்த்துக்கணும். அதனால தான் கைஸ். ஆனால் இந்த மேட்ச் கன்ஃபார்ம் டபுள் ஷாட்டில் ஒன் டாப் பண்ணுறது நான் ப்ராமிஸ் சேர்ந்து போடு. ப்ராமிஸில் சொல்லிக்கிறேன், ப்ராமிஸாக தரேன். இந்த ரவுண்ட் ஒன் டேப் உங்களுக்காக ஒரு ஒன் டேப் சத்தியமாக அடிப்பேன். மொத்தமே ஒன் டேப்னான்றப்போ என்ன கைஸ் இது புலம்ப வேண்டியதான். 4 நிமிஷத்துக்கு வேறு வழி இல்லை. என்ன நடக்குது? என்ன ஐட்டங்களோ இந்த பாட்டிங்களே. போடு ஐயோ ஏய் செம டேமேஜ் பண்ணிட்டான்ப்பா பையன். தம்பியா போடுற க்ளோவில் போடுற ஸ்கேட்ரேன் போடு வந்துட்டப்ப வேற லெவல். இதுக்காக நீங்கள் ஒரு லைக் பண்ணலாம், கமெண்ட் பண்ணலாம், ஷேர் பண்ணலாம், என்னென்னா பண்ணலாம். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா லைக் பண்ணுங்கள். எதுனா மொத்தத்தில் நம்மளுக்கு ஒரு லைக் வேணும். லைக் கொடுத்துட்டு பாருங்கள். லைக் முக்கியம் நம்பிக்கையிலே. லைக் முக்கியம். என்னடா கண்ணு எடுத்துக்கிற? ஐயோ நம்மளுக்கு வராது கண்ணாச்சே கைஸ். கன்ஃபார்ம் இதில் தோற்றுருவேன். இன்னும் கேட்காதீங்க. வராது கண்ணு இந்த நாதாரி பையில எனக்கு வராது கண்ணு ஏன்டா எடுக்கிற ஆப்பனன்ட்டு. எனக்கு அதான் கைஸ் ஆக ஊப்பு மாதிரி இருந்து எனக்கு புஷ்அப் அமௌண்ட்லாம் வச்சுனுறான். ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். தூரத்துலேருந்து டெஸ்டில் வரானா இப்போ தீல் வச்சுன்னு போடு. ஹெட்ஷாட் உள்ள ஓப்பன் போடு. ஐயோ ஹெட்ஷாட்டு உடைக்க ஆரம்பிச்சிருவான். நான் தவிடுவேன், மட்டியும் போவேன், சாவுவேன், ரிப்பீட்டு. ஐயோ டேய் உன்னை நான் வீழ்வேன்னு நினைத்தாயோ. வந்துட்டோம் பாடுறா ரிப்பீட்டு. எனக்கு தலைவலி ஏறுது. ஃபஸ்ட்டு லெட் போட்டுன்னு போனால் நல்ல வேலை எமௌண்ட்டு போடல. நல்ல பையன் தம்பி. ஆனால் எமௌண்ட்டு போடுறாங்க வா. ஒரு டைம் எமௌண்ட்டு போட்டான். அதான் ஐயோ ஹெட்ஷாட் அடிச்சு விட்டானே. டேய் பொடுபாவி பார்த்தீங்களா எமௌண்ட் போடுறான். ஃபஸ்ட்டு லெட் போட்டுன்னு வந்தால் எமௌண்ட் போடுறீங்களாடா? சத்தியமாக இனிமேல் ஃபஸ்ட்டு லெட் போடணும். அடுத்த மேட்ச் உங்களுக்கு டிஜே ஆடம் போட்டேன். ஒரு நூப் பிராங்க் தரலான்னுக்கிறேன். ப்ராங்க் நூப் பிராங்க். அது வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோ வரும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ண வேண்டும். எல்லாம் உங்களுக்கு வராதுன்னு அச்சு சொல்லுவேன். வராது. கமெண்ட் செக்ஷனில் உங்கள் விருப்பம் தான், என்னோடய விருப்பம். இப்போ நான் சாவு போகிறது உறுதி. ஐயோ தப்பிச்சு விட்டேன். மட்டி ஒரு அடி, மட்டி ஒரு சாவு. ஓடுங்கள் நெஞ்சு முண்டு நேர்மை உண்டு. ஓடு ஐயோ பட்டு வச்சுட்டு போன நேற்றுக்கு போடு. இன்னைக்கு ஒரு படி எல்லாரும் வாங்க. இன்னைக்கு ஒரு படி எல்லாரும் மண்டையில் அழுத்துங்க. போடு பெட்டே யாரும் மெசேஜ் பண்ணுறேன் நாதாரி. போடா வெறித்த கைஸ். இந்த ரவுண்ட் வந்து ஸ்பேஸ் ரோலில் வந்து ஒன் டாப் அடிக்கலான்னு நான் ஆர்வமாக இருக்கேன். ட்ரை பண்ணலாம். அவன் அந்த சைடு போகிறான், நம்ம சுற்றின்னு போகலாம். போ அவன் பின்னாடியே போய்ட்டு மண்டை மேலேயே வைக்கலாம். ஓடு யாராவன்? ஓடு லெட்ஸ் கோ. ஓடுங்க என்னடா தளர்ந்துன்னு போகிறேன். ஓடுறா. போய் போட்டேன். இவன் போடுறான் இந்த சைடு வந்தான். போடு ஓப்பி இருந்துச்சாடு கைஸ். இன்னைக்கு வந்து நீங்கள் லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிட்டு தெரிவிக்கணும்.